ஹே ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். திஸ் இஸ் கார்த்திகா. நேற்று நைட்டே மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நைட்டு நியூஸ்லேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால நம்ம ஸ்கூலுக்கும் லீவ் விட்டாச்சு. ஸோ இந்த இயர் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா சம்மரில் வந்து பயங்கர வெயில் அடிச்சிருச்சு. ஸோ மழை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா செம்மையாக குளிரும். வெயிலாக இருந்தாலும் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அட் த சேம் டைம் குளிராக இருந்தாலும் அதுவுமே ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஃப்ளோர்லாம் அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். ஸோ வெறுங்காலில் நம்மளால் நடக்கவே முடியாது. ஸோ எனக்கு வந்துட்டு இந்த ரெய்னி சீசனில் கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் இருக்குது. கொஞ்சம் கோல்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து வீசிங் வரும். ஸோ அதனால என்ன நான் வந்து கொஞ்சம் பேம்பர் பண்ணிப்பேன். இந்த ரெண்டு விஷயம் இல்லாமல் என்னால் வின்டர் சீசனை கடந்து போகவே முடியாது. சின்ன வயசுலலாம் எனக்கு வந்து ரெய்னி டேஸு வின்டர் சீசன்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து லீவ் விடுவாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து சுட சுட ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அப்படியே சாப்பிட்டுட்டு ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சந்தோஷமாக இருக்கும். பட் இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக ஃபீல் ஆகுது. மார்ஸோட ஐப்ரோ பேலட் வந்து நான் ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதை ஒரு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், உங்களுக்கு காட்டலாம் அப்படின்ட்டு. என்னோடய ஐப்ரோஸ் வந்து ஏடகுடமாக இருக்கும். ஸோ அதனால் ஐப்ரோ பேலட் தான் யூஸ் பண்ணுறேன். இதை போட்டு தான் நான் வந்துட்டு கொஞ்சம் மேட்ச் பண்ணிப்பேன். ஏன்னா இது இல்லைனா என்னால் இருக்கவே முடியாது. நான் எங்கே போனாலும் இதை நான் எடுத்துகிட்டு போகிற ஒரு ஆள். இதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இந்த ப்ரஷ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக கொடுத்துருக்காங்க. மற்றபடி காம்பேக்டாக இருக்குது, ஒரிஜினலாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நான் இது வந்து இன்ஸ்டாமார்ட்டில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். கரெக்டான பிராண்டட் டெலிவரி பண்ணுவாங்க நான் கொஞ்சம் பயத்திலே தான் ஆர்டர் போட்டிருந்தேன். பட் வந்து அதே ஒரிஜினல் ப்ராடக்ட் தான் வந்து எனக்கு வந்து இருந்துச்சு. சீசன் கொஞ்சம் சேஞ்ச் ஆனாலும் இப்போல்லாம் உடனே ரியாக்ட் ஆகிடுது பாடியில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நம்மளும் ப்ரிகாஷனாக இருக்கணும். தண்ணியாக இருக்கா? சென்னைக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்தனால நாங்கள் கடையில் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கி அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். இன்கேஸ் எதுனா வந்து ஹெவி ரெயின், அதுக்கப்புறம் வந்துட்டு சைக்ளோன் கூட இந்த சைடு வந்தாலும் நமக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்னு முன்னாடியே வந்து தண்ணிலாம் பிடிச்சி வச்சுட்டோம். ஏன்னா கரண்ட் போச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஸோ அதனால் முதல் நாளே நான் வந்து இட்லிக்கு ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா நான் திணை அரிசி போட்டு அதில் கொஞ்சம் நம்ம வீட்டு அரிசியும் போட்டு அதுக்கப்புறம் உளுந்து போட்டு நான் எப்போதும் போல் மாவை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஆனால் எந்த டிஃப்ரென்ஸுமே எனக்கு தெரியல. யூஸ்வலாக நம்ம இட்லி சாப்பிட்ற மாதிரியே தான் இருந்தது டேஸ்ட்டு. இன்றைக்கி சுட சுட பிரியாணி மகி செஞ்சு கொடுக்க போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு தான் நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் கட் பண்ணி நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா அவங்க வந்து ஈஸியாக செஞ்சுடுவாங்க. இப்போல்லாம் எனக்கு கடையில் வாங்கி சாப்பிட்ற பிரியாணியை விட மகி செய்கிற பிரியாணி வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் அதுக்கு ரொம்ப பெரிய ஃபேன் ஆகிட்டேன். இந்த ஒன் பாட் ரெசிபிலாம் வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா தீஞ்சிடும், இல்லைனா வந்து குழஞ்சி போயிடும். அதனால் எனக்கு செய்கிறதுக்கே பயமாக இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் நான் வந்து மஷ்ரூம் பிரியாணி, அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி இதெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து நான்வெஜ்லேயும் ட்ரை பண்ணணும். ரெய்னி டேஸில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா என்னோடய காஃபி டைம் தான். அதை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ரசித்து குடிப்பேன். அது கூடவே பட்டரில் ரோஸ்ட் பண்ண மக்கானா அதுவும் வந்து இன்றைக்கி நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் மகிக்கு வந்து டீ கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தனியாக டீ போட்டு கொடுத்தாச்சு.
நேற்று தான் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்தாங்க, ஆனால் இங்கே பாருங்கள் மழை பெஞ்ச தடமே தெரியாமல் அவ்வளோ வெயில் அடிக்குது. ஸ்னூஃபி வந்து தூங்குது, அப்புறம் இப்போ எஞ்சி வேலை பார்க்குது. மகி வந்து அவங்க ஃப்ரெண்டு மேரேஜுக்கு போகிறாங்க ஃப்ரைடே. ஸோ இன்றைக்கி வந்து வெனஸ்டே. அவங்களுக்கு வந்து ஃபேஷியல் தான் நான் இப்போ பண்ண போகிறேன். பைக்கில் போகிறனால நல்லா வெயிலில் கருகருன்னு ஆகி ஃபேஸை வந்து நல்லா டேன் ஆக்கி வச்சுருக்காங்க. அதனால் நான் டீட்டனும் சேர்த்து இதில் வந்து நான் போட்டிருக்கேன். பியூட்டிஷியன் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் வந்து இதில் பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச டெக்னிக்ஸ் வச்சு நான் இதெல்லாம் பண்ணேன். எனக்கு வந்து இந்த மாதிரி பியூட்டி ரிலேட்டடாக பண்ணுறதுலாம் பிடிக்கும். கேர் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் மேக்கப் பண்ணுறது, அதெல்லாம் எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் நான் வந்து ட்ரை பண்ணேன். மகியும் என்னை நம்பி வந்துட்டு ஃபேஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ அதை நான் சூப்பராக பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டின்னர் சுட சுட எக் ஃப்ரைட் ரைஸ். எஸ், வீட்டிலே பண்ணது. ஸோ அதை சாப்பிட்டுட்டு நான் நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். பாய். இட்ஸ் Thursday ஈவினிங். எஸ், இன்றைக்கி வந்து ட்ராயிங் கிளாஸ் போயிட்டுருக்கு. ஸோ நான் தான் அதுக்கு எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இந்த ட்ராயிங் கிளாஸில் ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம வந்துட்டு எப்படி ட்ரா பண்ணணும், எந்த மாதிரி வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரைன் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு வாட்டி ரிஹர்சல் பார்த்துட்டு இருந்தேன். இப்போல்லாம் நான் வந்து ஈவினிங்க்கு காஃபியும் வீட்டில் இருந்தே நான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறேன். அது வேறு தேவையில்லாமல் கடையில் எதுக்கு வாங்கிட்டு அதை வந்து எப்படி போடுவாங்கன்னு தெரியல. ஸோ அதனால் நான் வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு போகிறேன். சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப பசி எடுக்கும். அந்த ஈவினிங்கில் ஸ்கூலுக்கே ஆர்டர் பண்ணி நாங்கள் டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவோம். நான் மகிக்கு ஒரு ஃபேஷியல் பண்ணியிருந்தேன்ல, அதோட ரிசல்ட் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். டடான் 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 டடான். சூப்பரில், நல்ல க்ளோவாக இருக்குல்ல ஃபேஸு.
ஸோ இந்த வீக் ஃபுல்லாக நான் என்னெல்லாம் குக் பண்ணேன் அப்படின்ட்டு ஒரு கிளிப் மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். மகி வந்து எனக்கு ஒரு மைக் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அது எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து 2 மைக் இருக்குது. இது வந்து இங்கே ஆன் பண்ணணும். இது வந்து மொபைலில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சார்ஜ் போட்டு கொடுத்துருக்காங்க. வேறு மொபைல்லையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இதை போட்டு செக் பண்ணி பார்க்கலாம் நம்மளோட வாய்ஸ் எப்படி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் ஆன் பண்ணிட்டேன். க்ரீன் கலர் லைட் இருக்கா? ஹலோ, கேட்குதா? ஹாய். நாய்ஸ் பொல்யூஷன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. நான் வந்து நிறைய வாட்டி மைக் இல்லாமல் பேசுகிறதுனால உங்களுக்குலாம் வந்து நிறைய கேட்க மாட்டேங்குது. நிறைய வந்து எனக்கு பர்சனலாக டிஎம் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா வந்து சில வீடியோவில் வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் பேசுகிறத விட உங்களோட பேக்ரவுண்ட் சவுண்டு தான் நிறைய கேட்குது, இல்லைன்னா மியூசிக் சவுண்டு வந்து ஜாஸ்தியாக இருக்குது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் மைக்கி வந்து எனக்கு மைக் பண்ணி கொடுத்தாங்க. போட்டுட்டு தான். ஸோ இந்த மைக் செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு வந்து ஓகேவாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து யூடியூப் சேனலில் வந்து பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மைக் வந்துட்டு உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். ட்ராவல் பண்ண போகிறீங்க, அங்கே போய் கண்டென்ட் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா இது வந்து சத்தியமாக செட் ஆகாது. ஏன்னா வந்து வாய்ஸ் ரொம்ப இதாக தான் கேட்குது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 800 சம்திங் தான். ஸோ அதுக்கு இது வந்து ஓகே. பிகினராக இருக்கும்போது நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் வந்து இது நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். என் தங்கச்சி வந்து டெல்லி போயிருந்தா. ஸோ அப்போ எனக்கு நிறைய திங்ஸ் எடுத்துருந்தாங்க, பேக் ஃபுல்லாக. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த பேக்கும் அங்கே தான் வாங்கினது. அங்கே வந்து ரொம்ப சீப்பராக கிடைக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் திங்ஸ்லாம் எனக்கு வாங்கி வந்திருந்தேன். ப்ரான்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் ஏதோ குக் பண்ணி பிடிக்கிற மாதிரி இருக்கேன். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் இதெல்லாம் அங்கே. அப்புறம் வந்து சிக்குவுக்கு கொஞ்சம் வாங்கியிருந்தான். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ அவன் இன்னும் பெரியவனானதும் தான் போட முடியும். பட் அங்கே என்ன இருந்ததோ அதை மட்டும் வாங்கிட்டு வரேன். அங்கே வந்து கிட்ஸுக்கெலாம் அவ்வளோவா வந்து கிடைக்காது. ஸோ அதனால ஏதோ கிடைச்சது வந்து வாங்கிட்டு வரேன். காசு வந்து 2 பாட்டில்ஸ். இது வந்து எனக்கு இது வந்து சிக்கு. சாரி, நான் பேசினது வந்து ரெக்கார்ட் ஆகலை. ஸோ அதனால் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். இந்த டாப் வந்து பார்த்திங்கன்னா 350 ஒரு செட்டு. ஸோ அதனால் 4 வாங்கிட்டு வந்திருந்தா. குவாலிட்டியும் வந்து ரொம்ப மோசமாலாம் இல்லை, நல்லாவே இருந்தது. அந்த ப்ரைஸ்க்கு வந்துட்டு ஒர்த்தாகவே இருந்தது. அவ்வளோதான். இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சீக்கிரமே வேற ஒரு vlogல நம்ம மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.